வெல்கம் பேக் டு அருண் டெக்ஸ். நீங்கள் அமேசிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சேல்ஸ்ஃபோர்ஸ் லைன் எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி ஃபார்முலா ஃபீல்டில் எப்படி வந்து நம்ம சேல்ஸ்ஃபோர்ஸ் லைன் எக்ஸ்பீரியன்ஸ் தமிழில் கிரியேட் பண்ணது சொல்ல போகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஆப்ஜெக்ட் மேனேஜர்னு இருக்கா. ஸோ அதாவது என்ன கிளிக் பண்ண போகிறீங்கன்னா, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு நமக்கு வந்து எந்த ஆப்ஜெக்ட் வேணுமோ அதை வந்து குயிக் ஃபைனில் வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து எனக்கு புக்குன்ற ஆப்ஜெக்ட் தேவைப்படுது. ஸோ வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிக்கிட்டு அதை வந்து டச் பண்ணிட்டோன்னே உள்ளே வந்து ஃபீல்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம புதுவாக ஒரு ஃபீல்ட் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நியூன்னு கொடுக்குறேன். நியூன்னு கொடுத்தோடனே வந்துச்சு. ஸோ வந்து நீங்கள் கிரியேட் பண்ண ஃபீல்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல நினைக்கிறீங்கன்னா, ஸோ வந்து நான் வந்து ஃபார்முலாக்கான ஃபீல்ட் தான் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ வந்து ஃபார்முலாவை கிளிக் பண்ணிக்கிட்டு அதில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை ஒரு படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா, நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே இல்லை பார்த்தீங்கன்னா ஃபீல் லேபிள்னு காட்டுது. ஃபீல் லேபிள் வந்து உங்களுக்கு எந்த ஃபீல் லேபிள் வேணுமோ அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபைனல் ப்ரைஸுன்னு ஒரு ஃபீலை வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணுங்கன்னா, ஃபைனல் ப்ரைஸுன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா, அது அப்படியே ஃபீல்ட் நேம் இருக்கோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனல் ப்ரைஸுன்னு வந்துடும். ஸோ வந்து நான் இப்போ பாருங்கள், நான் பண்ணுறேன். ஃபைனல் ப்ரைஸுன்னு டைப் பண்ணிவிட்டேன். இப்போ நான் கிளிக் பண்ண உடனே ஃபைனல் ப்ரைஸ்னு வந்துச்சு. ஸோ வந்து இப்போ நீங்கள் கிரியேட் பண்ணுற ஃபீல்டு வந்து எந்த ஃபார்மில் ரிட்டன் டைப்பில் இருக்கணுன்றதை நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து இது வந்து கரன்சியில் இருக்கணுன்றதை நான் வந்து சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ இதில் வந்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல் ஃபங்க்ஷன்ஸ் கேட்டகரிஸ் இருக்கும். சிம்பிள் ஃபார்முலா, அட்வான்ஸ் ஃபார்முலா, இன்செர்ட் ஆப்ரேட்டர், என்னென்ன ஆப்ரேட்டர்ஸ் வேணுமோ அதை இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுமாரி நிறைய இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கிரியேட் பண்ண ஃபார்முலா வந்து எப்படி இருக்கணும்னா எப்படி வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், இன்சர்ட் ஃபீல்டில் என்ன சூஸ் பண்ண போகிறேன்னா புக்குக்கு தான் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ வந்து ப்ரைஸை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ப்ரைஸ் வந்து கரன்சியில் இருக்குது. இன்சர்ட் கொடுத்துறேன். ப்ரைஸ் ஈக்குவல் டு என்ன போட போகிறேன்னா ஈக்குவல் டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஸோ திருப்பியும் இன்சர்ட் ஃபீல்டு என்ன நான் வந்து டச் பண்ணிவிட்டு என்ன போட போகிறோன்னா, அதில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து டவுனில் இருக்கும். அப்படியே பாருங்கள், மேலே இருக்கு பாருங்கள். ஸோ டிஸ்கவுண்ட்டை நான் வந்து டச் பண்ணிவிட்டு இன்சர்ட்னு கொடுக்குறேன். டிஸ்கவுண்ட் ப்ளஸ் இன்சர்ட் ஃபீல்டுன்னு இருக்கா. ஸோ இதில் புக்குக்குள்ளே நம்ம போய்ட்டு என்னதை இன்சர்ட் பண்ண போகிறோன்னா, ப்ரைஸ் ஈக்குவல் டு டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ப்ரைஸ்ன்னு கொடுக்க போகிறோம். ஸோ ப்ரைஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ க்ரியேட் பண்ண இது வந்து கரெக்டான்றதை நம்ம ஒரு செக் பண்ணணும். ஸோ என்ன பண்ண போகிறீங்கன்னா, டவுன் வந்துட்டு செக் சின்டெக்ஸில் வந்து கொடுத்துருங்க. அதில் வந்து நோ சின்டெக்ஸ் இடம் கொடுத்துட்டாச்சு. ஸோ டிஸ்கிரிப்ஷன் வந்து என்ன கொடுக்குறோம், திஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஃபைனல் ப்ரைஸ்னு கொடுக்குறேன். ஹெல்ப் டெக்ஸ்ட்டில் வந்து என்டர் த கரெக்ட் ஃபைனல் ப்ரைஸ்னு கொடுக்குறேன். ஸோ கொடுத்துக்கிட்டு நமக்கு நியூ அசம்பிளி இது விசிபிலிட்டி வந்து எதுக்கு இருக்கணுன்றதை நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த விசிபிலிட்டி வந்து நான் எதுக்கு இருக்கணும்னு நினைக்கிறனோ அதுக்கு மட்டும் கொடுத்துறோம். ஸோ வந்து அப்போ டவுனில் வந்துக்கிறேன். டவுனில் வந்துட்டு நான் வந்து சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு மட்டும் விசிபிலிட்டி கொடுக்குறேன். உங்களுக்கு எதுக்கு தேவையோ அது கொடுத்துக்கலாம். ஸோ நான் அது கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம க்ரியேட் பண்ண பேஜ் லேஅவுட் தான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புக் லேஅவுட் அதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம க்ரியேட் பண்ண ஃபார்முலாக்கான ஃபீல் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வேலை தான் நீங்கள் ஃபார்முலா ஃபீல் க்ரியேட் பண்ணோம் சேல்ஸ் லைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ தேங்க் ஃபார் லிசனிங் மை வீடியோஸ். கீப் சப்போர்ட் ஃபார் அப்கமிங் வீடியோஸ். தேங்க் யூ டு ஆல்.